ஹாரனோட கண்ட்ரோலர். இப்போ பாருங்கள், ஹாரன் ஆன் பண்ணுறேன். எப்படி சவுண்டு வருதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா சவுண்டு? பார்த்தீங்களா சும்மா செமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன வேணும்னா, இந்தமாரி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்தமாரி வாட்டர் பாட்டில் உங்கள் எல்லா வீட்லையும் இருக்குன்னு நினைக்கிறேன். தூக்கி போகிற வாட்டர் பாட்டில் இருந்தாலே போதும். இந்த வாட்டர் பாட்டிலை ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்தமாரி மூடியில் 2 ஓட்டை போட்டுக்கோங்க. கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சு. இது எதுக்குன்னா, இந்த ஓட்டை எதுக்கு போடுறோம்னா, நம்ம வந்து ரிப்பேர் ஓஸ் வச்சுருப்போம். இந்தமாரி ஓஸ் எடுத்துக்கோங்க. போய் நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. இந்தமாரி ஓஸை வந்து நம்ம இதில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரிப் சேர்கிற கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ட்ரிப் சேர்கிற கடைங்கிற மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இன்னொரு ஓஸ் எடுத்துக்கிறேன், அதையும் இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்தமாரி 2 ஓஸையும் ஃபிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இது கழட்டிடாதீங்க. இது நம்மளுக்கு தேவை. இங்கே பாருங்கள், ஃபிக்ஸ்டாக தான் இருக்குது. இந்த அட்ஜஸ்ட் பண்ணுறதோட இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதோட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேணும்னா, நெக்ஸ்ட்டு இந்த அளவுக்கு நான் ஒரு பெரிய பீப்பு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு பெருசாக லென்த்தாக இருக்கிற பீப்பு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு லென்த்தாக இருக்கிற பீப்பி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப லென்த்தாக இருக்குது இந்த பீப்பி. இந்தமாரி பீப்பியில் இந்த எஜ்ஜை மட்டும் இப்படி பண்ணி வச்சுருங்க. இந்த எஜ்ஜில் இப்படி இருக்கணும். அப்போ தான் நம்ம ஓஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பீப்பி இந்த வாட்டர் பாட்டில் இப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு என்ன தேவைன்னா, ஒரு மோட்டர் எடுத்துக்கோங்க. இது வந்து ஏர் பம்ப் மோட்டர் தான். இதோட பைலிங் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு என்ன தேவைப்படும்னா, 3 லித்தியம் பேட்டரி எடுத்துக்கிறேன். இப்போ லாக்டவுன் வேறு எங்கேயும் வாங்க போக முடியல. அதுக்கப்புறம் ஃபீமேல் கனெக்டர் ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நாம் வந்து இதுக்கு முன்னாடியே 12 வோல்ட் பேட்டரி செஞ்சோம்ல, அதேமாரி பிவிசி பைப்பில் கீழே வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு அட்டையை வச்சு இங்கே சுவிட்ச் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கெல்லாம் சர்க்யூட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம சர்க்யூட் எப்படின்னா, நம்ம லித்தியம் பேட்டரியில் இருக்க மைனஸ் ஒயர், நம்ம லித்தியம் பேட்டரியில் இருக்க ப்ளஸ் ஒயரை வந்து சுவிட்சில் கொடுத்துருக்கேன். சுவிட்சிலேருந்து அவுட் இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம வந்து மோட்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. மோட்டரில் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து நம்ம பேட்டரியோட ப்ளஸ் ஒயரு, மைனஸ் ஒயரை சுவிட்சில் கொடுத்துருக்கேன். சுவிட்சிலேருந்து இப்போ வந்து நம்ம ஃபீமேல் கனெக்டரில் வந்து என்ன கொடுத்துருக்கோன்னா, ஃபீமேல் கனெக்டரில் ப்ளஸ் வந்து ப்ளஸில் கொடுத்து ரெசிஸ்டண்ட்டுக்கு போயிட்டு வருது, சார்ஜ் ஆகும். மைனஸ் வந்து மைனஸில் கொடுத்துருந்தீங்கன்னா மைனஸில் சார்ஜ் ஆகும். அப்படி தான் நம்ம கனெக்ட் பண்ணி, ஃபீமேல் கனெக்டர்லேருந்து ப்ளஸ் ஒயர் ப்ளஸில் பேட்டரி சார்ஜ் ஆகும். மைனஸ் ஒயர் வந்து பேட்டரியில் இருக்கிற மைனஸ் ஒயர் வந்து சுவிட்சுக்கு போகும். சுவிட்சை ஆன் பண்ண உடனே நம்ம பேட்டரி சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்பப்போ வேணுங்கிறப்ப நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ரெசிஸ்டன்ட் நீங்கள் வச்சு ஆகணும். இது வந்து இந்த ரெசிஸ்டன்ட் வந்து 4007. இந்த ரெசிஸ்டன்ட் நீங்கள் வச்சு ஆகணும். அப்படின்னா தான் கரண்ட் வெளியே போகாமல் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் இந்த 2 ஒயரையும் பேட்டரியில் கனெக்ட் பண்ணணும். இப்போ அதுக்கு சார்ஜ் போய் இப்போ வந்து இதை வந்து மோட்டரில் வச்சு ஸ்டார்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சுவிட்சை ஆன் பண்ணுறேன். பாருங்கள், மோட்டர் ரன் ஆகிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ளே பாருங்கள், ரன் ஆகிட்டுருக்கு. ஆஃப் பண்ணுறோம் பாருங்க. இப்போ அவ்வளோதான், இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல லீக்கேஜ் ஆகும். அதுக்கு நம்ம க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டிடலாம். க்ளூகன் போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சது இப்போ பேட்டரியெல்லாம் உள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. பேட்டரியிலேருந்து எல்லாமே உள்ளே இதுமாரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். மோட்டரையும் நம்ம இந்த இடத்துல வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் வைக்கும்போது பார்த்து வைங்க. ஒயர் இது இப்படி வச்சு ஃபிக்ஸ் பண்ணி முடிக்கும்போது நாம் வந்து இந்த ஓஸையும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு இது மட்டும் வெளியே தெரியுற மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணி, இந்தமாரி கார்போர்டு எடுத்துக்கோங்க. கார்போர்டு எடுத்துகிட்டு இப்போ இந்த இடத்துல இதை வச்சு ஒட்டிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஓஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓஸை வந்து இதை கனெக்ட் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோ. இப்போ வந்து இதை நம்ம டேப், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட மோட்டர். இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா மோட்டர் ஓடுற சவுண்டு உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். இது மூலிமா நம்மளுக்கு காற்று ஏறும். இதுதான் நம்ம ஹாரனோட கண்ட்ரோலர். இப்போ பாருங்கள், ஹாரன் ஆன் பண்ணுறேன். எப்படி சவுண்டு வருதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா சவுண்டு? பார்த்தீங்களா சும்மா செமையாக இருக்குது. திருப்பியும் ஹாரன் ஆன் பண்ணுறேன். சவுண்டு பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது நம்ம ஹாரன் சவுண்டு. சரிங்களா, இதை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்களா ட்ரை பண்ண மாட்டிங்களான்னு கீழே இருக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ திருப்பியும் ஏர் லோடு ஆகிட்டுருக்கு.
திருப்பி இங்கே பாருங்கள் ஹார்ன் ஆன் பண்ணுறேன். எப்படி சவுண்ட் இருக்குன்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா சவுண்டு செம்மையாக இருக்குது நம்ம ஹார்னில். நான் ஹார்ன் வந்து எப்படி கட்டியிருக்கணும் நம்ம வேணுங்கிறப்ப சார்ஜும் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம 12 வோல்ட் அடாப்டர் கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.